எங்கடி போயிட்டு வர? ஜோசியரை பாத்துட்டு வரேன்யா. என்ன சொன்னாரு? நம்ம குடும்பத்தை எமன் பாத்துட்டு இருக்காராம். அதெல்லாம் ஓ மூஞ்ச பார்த்தா திரும்பி பாருடி. ஏதாவது பரிகாரம் சொன்னாரா? இருக்குயா. நான் சாப்பிடலாமா சமைக்க கூடாதான், துணியை மடிக்கலாமா துவைக்க கூடாதான், பாத்திரம் பளிச்சுன்னு இருக்கணுமா ஆனா விளக்க கூடாதான், வீடு சுத்தமா இருக்கணுமா ஆனா கூட்ட கூடாதான். அப்புறம் கடைசியா ஒண்ணு சொன்னாரியா. என்ன? கோழி வளர்க்கலாமா ஆனா தீவனம் போடக்கூடாதான். இது ஒண்ணு தாண்டி கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. ஏண்டா அடக்கம் செய்யப்பட்ட ஆமை, உனக்கு இப்பதான் ஆறுதலா இருக்கா? ஜோசியம் பார்த்தது யாருடி? வேற யாரு? எங்க அப்பா தான். ஓனானுக்கு உடும்பு சாட்சியா?